ஹாய் காய்ஸ், தற்போது இந்திய ரயில்வே நிர்வாகம் யூடிஎஸ் எனும் செயலியை செயல்படுத்தி வருகிறது. இதில் முன்பதிவு செய்யாமல் ரயில்களில் பயணிப்பதற்கான பயணச்சீட்டு, மாதாந்திர பயணச்சீட்டு, ரயில் நிலைய பிளாட்பாரம் சீட்டு ஆகியவற்றை மொபைல் மூலம் புக் செய்து கொள்ளலாம். இந்திய ரயில்வே யூடிஎஸ் எனும் செயலியில் செயல்படுத்தி வருகிறது. இந்த செயலியை பிளே ஸ்டோரில் இலவசமாக டவுன்லோட் செய்து கொள்ளலாம். ஆன்லைன் முறையில் பணம் செலுத்தி கொள்ளலாம். இந்த மொபைல் செயலியானது ஆண்ட்ராய்டு, iOS, விண்டோஸ் ஆப்பரேட்டிங் சிஸ்டம் கொண்ட எல்லா வகையான ஸ்மார்ட் போன்களிலும் இயங்குகிறது. இந்த செயலியை வாலெட், பேடிஎம், மொபைல் விக்கி போன்ற பேமெண்ட் ஆப் மூலமாக, இன்டர்நெட் பேங்கிங் மூலமாக டிக்கெட்டுகளுக்கான பணத்தை செலுத்தி டிக்கெட்டுகள் புக் செய்து கொள்ளலாம். யூடிஎஸ் எனும் மொபைல் ஆப்பை கொண்டு முன்பதிவில்லா டிக்கெட்டை தங்கள் செல்போனில் பெறும் வசதியை அறிமுகம் செய்து உள்ளது. இந்த செயலி மூலம் முன்பதிவில்லா டிக்கெட் மட்டுமில்லாமல் சீசன் டிக்கெட், பிளாட்பாரம் டிக்கெட் போன்றவற்றை எடுத்துக் கொள்ளலாம். காகிதமில்லா டிக்கெட் வசதியை அறிமுகப்படுத்துவதற்காகவே இந்திய ரயில்வே நிர்வாகம் இந்த வசதியை பொதுமக்களுக்காக அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த செயலியை பற்றி பார்ப்போம். பிளே ஸ்டோரில் யூடிஎஸ் எனும் ஆப்பை டவுன்லோட் செய்து இன்ஸ்டால் பண்ணும்போது லொகேஷன் அக்சஸ் கேட்கும். அதை கொடுத்து விட வேண்டும். அதாவது இருப்பிட தகவல் கேட்கும். அதை கொடுத்துவிட்டு ஆப்பை ஓபன் செய்து லாகின் போய் ரிஜிஸ்டர் என்று கேட்கும். ரிஜிஸ்டரில் போய் நமது மொபைல் நம்பர், நமது வயது, நமது நேம் எல்லாம் கொடுத்து விட்டு, பாஸ்வேர்டு கொடுத்து விட்டு, அக்செப்ட் கொடுத்து விட்டால் இந்த செயலி ஒரு OTP நமது மொபைலுக்கு அனுப்பும். இன்னொரு விஷயம், யாருடைய மொபைலில் லாகின் பண்ணுகிறோமோ அந்த மொபைலுக்கு மட்டுமே லாகின் பண்ண முடியும். மற்றவர் மொபைலில் இருந்து ஆப்பை டவுன்லோட் செய்து லாகின் பண்ண முடியாது. இந்த லாகின் ஐடியும் நமது மொபைல் IMEI நம்பரும் இணைந்துவிடும். ரிஜிஸ்டர் பண்ணிய பிறகு மொபைல் நம்பர், பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணி கொள்ள வேண்டும். எப்போதும் இந்த ஆப்பில் நார்மல் புக்கிங்கிலே தான் இருக்கும். கீழே புக் அண்ட் டிராவல் போய் பேப்பர்ஸ் எல்லாம் கொடுத்து, புறப்படும் இடம், செல்லும் இடம் எல்லாம் கொடுத்து நெக்ஸ்ட் என்று கொடுக்க வேண்டும். ஆனால் இதில் அன்ரிசர்வ்டு டிக்கெட் மட்டுமே தற்போது புக் செய்ய முடியும். புக் பண்ணும் போது ஸ்டேஷனில் உள்ளே போய் புக் பண்ண முடியாது. கிலோ அல்லது ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து ஒரு 20 மீட்டர் தள்ளியோ தான் புக் செய்ய முடியும். நம்ம எந்த டைமுக்கு புக் செய்கிறோமோ அந்த டைமில் எவ்வளவு ட்ரெயின் செல்கிறதோ அதில் செல்லலாம். நன்றி, வணக்கம்.